ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Rowdypolice. நம்ம நண்பர் ஒருத்தர் இருந்தார், என்ன நண்பா வீடியோவே போடல, பைக்கை பற்றி எதுவும் போடல அப்படின்னு சொல்லி இருந்தார். அவருக்கு அதான் என்னென்னா, நம்ம வண்டியோட ஆயில் சீல் வந்து கட்டாயிடுச்சு. முன்னாடி இருக்க 2 ஃபோர்க் வழியாகவே ஆயில் ரொம்ப தாறுமாற லீக் ஆகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு இவ்வளோ இது ஃபுல்லாக டஸ்ட்டு மண்ணு ஆயில் எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் என்னென்னா, நம்ம கார்பரேட்டரில் இருக்க அந்த கேஸ்கெட்டும் நம்ம இன்னும் சரி பண்ணல, அதுலேருந்தும் ஆயில் வந்துட்டுருக்கு. அப்புறம் பேக் சைடு சைலன்சரில் என்னன்னு தெரியல, இப்போ 2 நாளாக புதுசாக அது வழியாகவும் ஆயில் லீக் ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா இது வழியாகவும் ஆயில் லீக் ஆகுது. அப்புறம் வந்து நம்ம கிக்கர் ராட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட ஒரு ஆயில் சீல் இருக்கும், அதுவும் கட்டாயிருக்கு. ஏன் அப்படின்னா வண்டி ரொம்ப நாள் ஓடாமன்னால தான் இந்த ப்ராப்ளமே வந்திருக்கு. வண்டியை சரி பண்ணி எடுத்து அடுத்த வண்டி விலாக் போடணும் அப்படிங்கிறனால தான் வண்டியை நிப்பாட்டி வச்சுட்டு எடுக்கவே இல்லை. அப்புறம் வண்டி நிப்பாட்டி வச்சிருக்க இடத்துல நைட்டு நிப்பாட்டி இருப்பேன் தான் பார்த்தேன், காலைல ஃபுல்லாக ஆயிலாக இருக்குது. இதனால தான் நான் இந்த ஒரு வீடியோவும் போடல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம